இன்னைக்கு சொர்ணம் கிச்சனில் செம டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு, தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இது வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். என்ன ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம். கடுகு 1/2 டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன், சோம்பு 3/4 டீஸ்பூன். இதோட டேஸ்ட்டே வந்து சோம்பு தான். இதோட கருவேப்பிலை, 10 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். இது பேஸ்ட்டு போடக்கூடாது, இப்படி நல்லா 1-2 தட்டி தான் போடணும். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய் பொடி. இது நீங்கள் தனி மிளகாய் பொடியும் போட்டுக்கலாம், குழம்புக்கு போடுற மிளகாய் பொடியும் போட்டுக்கலாம். இது மட்டும் கருகாமல் பார்த்துக்குங்க. நல்ல எண்ணெயில் நல்லா கலக்கிடணும். வாழைக்காய் இந்த அளவுக்கு தடிமனாக வெட்டியிருக்கிறேன். இதை விட லேசாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணணும். இது தண்ணியே சேர்க்கக்கூடாது, ஒரு சொட்டும் கூட நல்லா சேர்க்கக்கூடாது. உப்பு தேவையான அளவு. இப்படியே இந்த மிளகாய் பொடியெல்லாம் நல்லா காயில் கலந்துடணும். இதோட டேஸ்ட்டே வந்து சோம்பு, வாழைக்காய் பெரிய சைஸை வெட்டுறது, பூண்டு, இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நாம் தண்ணியே சேர்க்காம மூடி போட்டு மூடிடலாம். கருகாமல் பார்த்துங்க, இடையில கிளறி விடணும். சிம்மிலியே இருக்கட்டும். அது நல்லா வறுவிட்டுடுச்சு. நல்லா டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் ரெடி. இது தயிர் சாதம், ரசம் சாதம், ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.